students, இப்ப நம்ம 50 most important chemical formulas குயிக்கா revision பண்ணப் போரும். அதில் first one, baking soda, usually compoundுக்கு 2 names இருக்கும். ஒன்னு common name, another one is chemical name. So, baking soda ன் சொல்வாங்க, இல்லனா baking powder சொல்லலாம். இதுவுடைய chemical formula, NaHCO3. Chemical name, sodium bicarbonate. இந்த பயன்றையடத்தில் hydrogen குடு நம்ப யூஸ் பண்ணிக்கலாம். So, sodium hydrogen carbonate இன்று உன்னோர் பேரும் இதுக்கு இருக்கு. அடுத்தது bleaching powder. Bleaching powder உடைய chemical formula CaOCl2. Calcium oxychloride or another name calcium hypochlorite. Next one, caustic soda. Formula NaOH. Sodium hydroxide, caustic potash, KOH, potassium hydroxide, chalk, இல்லனா marble, or another name, limestone, இது மூனுமே வந்து common name, இதோடைய formula, CaCO3, calcium carbonate. Next, Ipsum ஒரு common name, இதோடைய chemical formula MgSO4, magnesium sulfate, dry ice, carbon dioxide. Carbon dioxide solid stateல இருக்கனோ, that means frozen stateல இருக்கனோ. So, இதோடைய chemical name solid carbon dioxide. Gypsum, CaSO4, 2 molecules of water, H2O. இதோடைய chemical name, calcium sulfate. Next one, heavy water, D2O. Hydrogen வந்து 3 isotopic formula இருக்கும். ஒன்னு protium, உன்னு deuterium, third one is tritium, இது second form, deuterium. இது oxygen கூட combine ஆயி, deuterium oxide கடைக்கிது. அடுத்தது hypo. ஹைப்போடைய பார்ம்லா Na2S2O3 S தயோன் சொல்வோம். So, chemical name sodium thiosulfate. Next, Indian saltpeter KNO3 potassium nitrate. Next, lunar caustic AgNO3 silver nitrate. Usually இது photographic plate silvering mirrorல use பண்ணுவாங்க. Next lime water CaOH twice calcium hydroxide. Next king of acid or king of chemical H2SO4 sulfuric acid. Quick lime CaO calcium oxide. Clover salt, Na2SO4, 10 molecules of H2O, sodium sulfate, deca na 10, hydrate na H2O, so sodium sulfate decahydrate. Slaker lime, CaOH twice, calcium hydroxide. Next, more salt. More salt is common name and its formula NH4 twice, FeSO4 twice, 6 molecules of H2O. NH4 na another ammonium. FeSO4 na ferrous sulfate. So, ammonium ferrous sulfate. Next one is important. Philosopher wool. Chemical formula ZnO. Chemical name zinc oxide. Next one, pure ash K2CO3 potassium carbonate. Next one, இது எல்லாமே வந்து important தான். Oil of vitriol H2SO4 sulfuric acid. Blue vitriol CuSO4 5 molecules of H2O. Copper sulfate 5 na pentahydrate. White vitriol ZnSO4 7 molecule of H2O.
common zinc sulfate zinc sulfate is chemical name and white vitriol is common name. Next one is green vitriol. Green vitriol formula FeSO4 7H2O. Ferrous sulfate or ferrous sulfate hepta 7 na hepta hydrate. Next one potassium. Potassium main use water purification use avudhu. Idodeya formula KAlSO4 twice and 12 molecule of H2O. Potassium aluminium sulfate. Plaster of Paris CaSO4 of a molecule of H2O. Of endradha hemine namba inga use pandrom. So calcium sulfate hemihydrate. Calcium sulfate hemihydrate. Laughing gas N2O nitrous oxide. Marsh gas CH4 methane. Producer gas CO plus N2 carbon monoxide mixture of nitrogen gas. Next tear gas kannir pugai C10H5ClN2 chlorobenzol melanonitrile. Chlorobenzol melanonitrile. Idodiya structural formulas eppadi irukuna இங்க ஒரு கார்பன் இருக்குது அஷூம் பண்ணிக்கங்க ட்ரிபிள் பாண்ட் போடணும் கீழே ஒரு நைட்ரஜன் நெக்ஸ்ட் இங்க ஒரு கார்பன் இருக்குதுன்னு அஷூம் பண்ணிக்கங்க ட்ரிபிள் பாண்ட் நைட்ரஜன் சோ நைட்ரஜனோட வேலன்சி ஆக்சிடேஷன் நம்பர் 3 சோ இங்க ட்ரிபிள் பாண்ட் நம்ம போடுறோம் சோ இதுதான் ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா ஃபார் குளோரோபென்சால் மெலனோ நைட்ரைல் Next one water gas. This is chemical formula CO and H2. Carbon monoxide plus hydrogen gas. Next one red vitriol. CO na cobalt. SO4 na sulfate. Cobalt sulfate. 7 na nadu hepta. H2O na water molecule. So CO SO4 7H2O is cobalt sulfate or cobalt sulfate heptahydrate. Heptahydrate. Next one, sweet oil of vitriol. Idodeya formula CH3CH2OCH2CH3. O and the functional group ether. இது ஒரு எத்தில் குரூப் இது ஒரு எத்தில் குரூப் சோ டோட்டலா ரெண்டு எத்தில் குரூப் இருக்கு அதனால டை எத்தில் ஈதர் எத்தில் எத்தில் டை எத்தில் ஈதர் நெக்ஸ்ட் ஒன் இஸ் மெக்னீசியா இல்லனா மில்க் ஆஃப் மெக்னீசியா இதோட ஃபார்முலா MgOH twice மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு நெக்ஸ்ட் ஒன் இஸ் மேக்னடைட் இதோட ஃபார்முலா Fe3O4 இது வந்து FeO Fe2O3 இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ரெண்டு சோ 3 Fe4 ஆக்சிஜன் மாலிகுல்ஸ் இருக்கு சோ ஃபார்முலா வந்து Fe3O4 அயன் ஆக்சைடு நெக்ஸ்ட் வெர்மிலியன் Hg2S. Hg na nadu mercury. Mercury sulfide. Next common salt. Idu ellarkume theriyum. NaCl sodium chloride. Rusting of iron. Irumbu thurupudithal solrom illaya. Andha reaction da idu. Idodeya formula Fe2O3 32 molecules of water. So water endradha inga hydrated use panikiranga so hydrated ferric oxide illana simple hydrated iron oxide next washing soda
அதோடைய ஃபார்முலா Na2CO3 சோடியம் கார்பனேட். நெக்ஸ்ட் வினிகர். வினிகர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா பிக்கிள்ஸ் மேக்கிங்ல யூஸ் ஆகும். இதோடைய ஃபார்முலா CH3COOH அசிட்டிக் ஆசிட் இஸ் கெமிக்கல் நேம். நெக்ஸ்ட் குளோரோஃபார்ம் அனஸ்தெட்டிக் ஏஜென்ட்டா யூஸ் ஆகுது. இதோடைய ஃபார்முலா CHCl3 ட்ரைக்ளோரோமீத்தேன். நெக்ஸ்ட் கேலமைன், லாக்டோ கேலமைன் லோஷன் இருக்கு இல்லையா அதுல கேலமைன் Z10CO3 ஜின் கார்பனேட். நெக்ஸ்ட் ஹெவி ஸ்பார் பேரியம் சல்ஃபேட், ஃபார்முலா வந்து BaSO4. நெக்ஸ்ட் பாஸ்டின், பாஸ்டினுடைய கெமிக்கல் ஃபார்முலா COCl2. யூஸ்வலா இது என்ன ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலால இருக்கும்னா இப்படி இருக்கும். கார்பனுடைய வேலன்சி 4, ஆக்சிஜனுக்கு 2 வேலன்சி, அதனால டபுள் பாண்ட் இருக்கு. கார்பன் வந்து டெட்ரா வேலன்சி, ஸோ 1, 2, 3, 4. குளோரின் வந்து ஒரு வேலன்சி, அதனால சிங்கிள் பாண்ட். இதோடைய கெமிக்கல் நேம் கார்பனைல் குளோரைடு. நெக்ஸ்ட் ஓசோன், ஓசோனுடைய கெமிக்கல் ஃபார்முலா O3 ட்ரை ஆக்சிஜன் இஸ் கெமிக்கல் நேம். நெக்ஸ்ட் ஆஸ்பரின், ஆஸ்பரினுடைய கெமிக்கல் ஃபார்முலா C9H8O4 அசிடைல் சாலிசிலிக் ஆசிட். நெக்ஸ்ட் டிஎன்டி, டிஎன்டி வந்து கன் பவுடருக்கு யூஸ் ஆகுது. இதோடைய கெமிக்கல் ஃபார்முலா C7H5N3O6. இதோடைய ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் ஒரு பென்சின் ரிங் போட்டுக்கோங்க, அது மேலே ஒரு மெத்தில் குரூப் CH3. ஸோ இதை வந்து நம்ம டொலியின்னு சொல்லுவாங்க. அதில் NO2னா நைட்ரோ குரூப், நைட்ரோ குரூப்பை நம்ம அட்டாச் பண்ணுறோம். ஸோ இதோடைய நேம் 3 நைட்ரோ குரூப் இருக்கிறதுனால ட்ரை நைட்ரோ, சென்டரில் டொலியின் குரூப் இருக்குது, அதனால் இதோடைய கெமிக்கல் நேம் ட்ரை நைட்ரோ டொலியின். நெக்ஸ்ட் டிடிடி, இதோடைய கெமிக்கல் ஃபார்முலா C14H9Cl5. இதோடைய ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா எப்படி இருக்கும்னா ரொம்ப ஈஸி தான், ஏன்னா கெமிக்கல் ஃபார்முலா கொடுத்தும் உங்களை கேட்பாங்க, இல்லைனா ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா கொடுத்தும் இதோடைய காமன் நேம் என்ன கெமிக்கல் நேம் என்னன்னு கேட்பாங்க. ஸோ எல்லாத்துலேயும் நீங்கள் வெல் வேர்ஸ்டாக இருக்கணும், இதோடைய ஸ்ட்ரக்சரை அப்சர்வ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பென்சின் வரைகிறேன், அதே மாதிரி கீழே ஒரு பென்சின் வரைகிறேன். இதோடைய எண்டில் 2 சிஎல் குரூப் நம்ம போட்டிருக்கோம், அப்புறம் 2 பாண்டையும் சேர்க்குறோம். இந்த இடத்துல ஒரு சிஹெச், இங்கே ஒரு சிஎல், இதில் 3 சிஎல் நம்ம போடுறோம். ஸோ டை குளோரோ சென்டரில் இருக்கிறது, அதாவது ஹைட்ரஜனை லாஸ் பண்ணிடுச்சுன்னா பென்சினை நம்ம ஃபினைல்னு சொல்லணும். ஸோ டை குளோரோ, எத்தனை ஃபினைல் குரூப் இருக்கு, 2 ஃபினைல் குரூப் இருக்கு, டை ஃபினைல். எத்தனை குளோரின் இருக்கு, 1, 2, 3, ட்ரை குளோரோ. எத்தனை கார்பன் இருக்கு, 2 கார்பன், ஒரு கார்பன் இருந்தால் மீத்தேன், 2 கார்பன் இருந்தால் ஈத்தேன். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாமா, டை குளோரோ, டை ஃபினைல், ட்ரை, ட்ரைனா 3, ட்ரை குளோரோ ஈத்தேன். ஸோ கெமிக்கல் நேம் என்ன, டை குளோரோ டை ஃபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். இதில் டை டி, டை ஃபினைல் டி, ட்ரைக்ளோரோ டி, டி டி டி, டிடிடியோடைய எக்ஸ்பான்ஷன் டைக்ளோரோ டை ஃபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். இதோடைய மெயின் யூசஸ் என்னன்னா ஃபங்கிசைடாக யூஸ் ஆகுது. அடுத்தது யூரியா, யூரியாவுடைய கெமிக்கல் ஃபார்முலா CH4N2O.
இது கெமிக்கல் இதோட கெமிக்கல் நேம் கார்பமைட் யூரியாவுடைய ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலாவை நம்ம பார்ப்போம் இந்த சைடுல ஒரு அமைட் குரூப்ப யூஸ் பண்ணிக்கணும் சோ நடுவுல C double bond ona ketone இந்த சைடுல NH2 இந்த சைடுல ஒரு அமைட் குரூப் NH2 சோ டோட்டலா எத்தனை கார்பன் இருக்கு ஒரு கார்பன் இருக்கு ரெண்டு நைட்ரஜன் இருக்கு 2+2 4 ஹைட்ரஜன் இருக்கு ஒரு ஆக்ஸிஜன் இருக்கு இது ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா இது கெமிக்கல் ஃபார்முலா இதோட கெமிக்கல் நேம் கார்பமைட் எதோடது யூரியாவோடது நெக்ஸ்ட் ஒன் வாட்டர் கிளாஸ் வாட்டர் கிளாஸோட கெமிக்கல் ஃபார்முலா Na2SiO3 டைசோடியம் மெட்டாசிலிகேட் நெக்ஸ்ட் ஒன் போர் ஆக்ஸ் Na2B4O7 10 மாலிகூல்ஸ் ஆஃப் H2O 10-னா ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் டெக்கா Na-னா சோடியம் போரான் வந்து 4 டைம்ஸ் இருக்கிறதுனால டெட்ரா சோ சோடியம் டெட்ரா போரே டெக்கா ஹைட்ரேட் நெக்ஸ்ட் போர்டாக்ஸ் மிக்சர் திஸ் இஸ் காம்பினேஷன் ஆஃப் காப்பர் சல்ஃபேட் CuSO4 பிளஸ் CaOH ட்வைஸ் போர்டாக்ஸ் மிக்சர் இஸ் எ மிக்சர் ஆஃப் காப்பர் சல்ஃபேட் அண்ட் கால்சியம் ஹைட்ராக்சைட் சோ ஃபார் 52 காம்பவுண்டோடைய காமன் நேம் கெமிக்கல் ஃபார்முலா கெமிக்கல் நேம்ஸ் பார்த்துருக்கோம் இதை கவனமாக படிங்க மோஸ்ட் ஆஃப் இதிலிருந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்புறம் நீட் எக்ஸாம் எல்லாத்துக்குமே இந்த ஃபார்முலாஸ் கண்டிப்பாக வரும் ஆல் தி பெஸ்ட் ஸ்டூடெண்ட் தேங்க்யூ